நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து தும்மல் வந்து வருங்க. ஸோ இந்த தும்மல் ஏன் வருது, அது வந்து எவ்வளோ ஸ்பீடில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தும்மல் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மூக்கில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஏதாவது டஸ்ட்டோ ஸ்மோக்கோ இல்லாட்டி வேறு ஏதாவது சின்ன மாலிகுல்ஸ் பார்ட்டிகல்ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூக்கில் போய் அடைச்சிக்கிட்டு நம்ம மூக்கை வந்து இரிட்டேட் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிச்சு அப்படின்னாக்கா நம்ம பாடி வந்து அதுக்கு ரியாக்ட் ஆகிட்டு நம்ம வாயில் இருக்க சலைவா, அதாவது உமிழ்நீர் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன மாலிகுல்ஸாக வந்து மாற்றி நம்ம வாய் வழியாகவும் நம்ம மூக்கு வழியாகவும் வந்து அதை வந்து வெளிப்படுத்தும். ஸோ அப்படி பண்ணுறப்போ வந்து அந்த மூக்கில் ஏதாவது அடைச்சிருந்துச்சுனாக்கா அது வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த ப்ராசஸ் வந்து நம்ம பாடி வந்து பண்ணுங்க. ஸோ இது பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம தும்முறது எவ்வளோ ஸ்பீடில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அது பார்த்தீங்கன்னாக்கா 150 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்குமே வந்து நம்ம தும்புறது வந்து இருக்குமா. ஸோ இந்த தும்புறப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து அதில் நம்ம சலைவா கூட கலந்து நிறைய பாக்டீரியாஸுமே வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாக்கா வீடியோ கிளிக் பண்ணிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.